சென்னையிலேயே நிறைய அன்லிமிடெட் புஃபே இருந்தாலும் சென்னையோட பிக்கஸ்ட் பார்பிக்யூ எங்க இருக்குன்னு தெரியுமா? ரீசெண்டா நாங்க 699 ரூபாய்க்கு அன்லிமிட்டடா பார்பிக்யூ புஃபே சாப்பிடலான்னு ஓஎம்ஆர்ல இருக்கிற தி பிக் பார்பிக்யூன்ற ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். உள்ள போய் பார்த்தா பேருக்கு ஏத்த மாதிரி சென்னையில இவங்க தான் பிக்கஸ்ட் பார்பிக்யூன்னு சொன்னாங்க. இதுல சூப்ல ஸ்டார்ட் பண்ணி லைவ் கிரில்ல டேபிள்லயே சிக்கன், ஃபிஷ், பிரான், மஷ்ரூம், பன்னீர், வெஜ், நான்வெஜ்னு செட் பண்ணிட்டு ஸ்டார்டர்ஸ்க்கு இன்னும் பல ஐட்டம்ஸ் வச்சிருந்தாங்க. மெயின் கோர்ஸ்லயும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, மீன் குழம்புன்னு இங்கேயும் வெஜ், நான்வெஜ் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் அடுக்கி தள்ளி இருந்தாங்க. இவ்வளவு கொடுத்தும் பத்தலன்னு சொல்றவங்களுக்கு லைவ் கவுண்டர்ல இன்னும் நிறைய ஐட்டம்ஸோட ஐஸ்கிரீம்ஸ், சாட் ஐட்டம்ஸ் அங்கேயும் அவ்வளவு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மொத்தமா சாப்பிட்டு முடிச்சிட்டு கடைசியா டெசர்ட்ஸ்க்கு ஒரு இடம் வச்சிருந்தாங்க. அது டெசர்ட் செக்ஷனா இல்ல ஸ்வீட் ஷாப்பான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு இருந்துச்சு. சோ மக்களே 699 ரூபாய்க்கு ஓஎம்ஆர் பக்கம் ஒரு பிரம்மாண்டமான புஃபே சாப்பிடணும்னா கண்டிப்பா இங்க வந்துருங்க. அதே மாதிரி இந்த ரீல காட்டுனீங்கன்னா டோட்டல் பில்ல 20% டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். மிஸ் பண்ணாம உங்களுக்கு தெரிஞ்ச ஐடி டூட் ஃப்ரெண்ட டாக் பண்ணி கூட்டு போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.